Hey guys, welcome back to Tamil Canadian channel. இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் வந்து லைஃப் ஆஃப் தமிழ் பீப்புள் இன் கேனடா அதை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. அதாவது தமிழ் மக்கள் வந்து கனடாவில் எவ்வளோ நல்லா வாழ்கிறாங்க, ஒரு அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. ஸோ ஆல்ரெடி நான் வந்து லைஃப் ஆஃப் முஸ்லிம்ஸ் இன் கேனடா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது நிறைய பேர் வந்து பார்த்துட்ருக்கீங்க. நிறைய பேர் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் முஸ்லீம் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட இந்த லைஃப் ஆஃப் தமிழ் பீப்புள் இன் கேனடாவும். ஸோ தமிழ் மக்கள் இங்கே வந்தால் எந்த அளவுக்கு தமிழ் கம்யூனிட்டியோட ஸ்ட்ரென்த் இருக்கும், எவ்வளோ சேஃபாக இருக்குது இங்கே, ஹிந்துஸாக இருந்தால் கிறிஸ்டியன்ஸாக இருந்தால் எவ்வளோ சர்ச்சஸ் அண்ட் டெம்பிள்ஸ் இருக்குது இங்கே, இந்த மாதிரியான டாபிக்ஸ்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். ஸோ முதல்ல தமிழ் மக்கள் எந்த அளவுக்கு சேஃபாக இருக்காங்க அப்படின்ற டாபிக் டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கனடா பொறுத்த வரைக்கும் ரொம்ப சேஃபஸ்ட் நேஷன் எல்லாருக்குமே தெரியும். யுனைடெட் நேஷன்ஸால் லாஸ்ட் இயர் கூட வந்து பெஸ்ட் கண்ட்ரி ஓவரால் அப்படின்ட்டு அவார்டு வழங்கப்பட்ட ஒரு பெஸ்ட் நேஷன் கனடா. சேஃப்டி பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே இல்லை. தமிழ் மக்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா விதமான மக்களுக்கும், முஸ்லிம்ஸாக இருக்கட்டும், ஹிந்துஸாக இருக்கட்டும், கிறிஸ்டியன்ஸாக இருக்கட்டும், யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி இந்த பிரின்சிபலுக்கு நம்ம இந்தியா மட்டும் இல்லை கனடாவுமே ரொம்ப நல்லா பொருந்தும். ஏன்னா அடுத்ததாக தமிழ் மக்களுக்கு வந்து அவங்கவுங்களுடைய கோயில்கள், அவங்கவுங்களுடைய ரிலீஜனை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்குது, ஃப்ரீடம் இருக்குது அப்படின்றத நம்ம டிஸ்கஸ். தமிழ் மக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நானும் ஒரு தமிழன் தான். ஐ எம் ஸோ ப்ரவுட் டு ஆல்வேஸ் கால் மீ அ தமிழ் பர்சன். ஆனால் அதை தாண்டி வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ரிலீஜன் ப்ராக்டிஸ் பண்ணுவோம் இல்லையா? நான் முஸ்லீம், நீங்கள் கிறிஸ்டியனா இல்லை ஹிந்துவாக இருக்கலாம். சர்ச் கண்டிப்பாக இருக்கும், ஏன்னா இது கிறிஸ்டியன் மெஜாரிட்டி கண்ட்ரி, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ சர்ச் வந்து கண்டிப்பாக நிறையவே இருக்குது. டெம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இருக்குது. நான் இப்போ அதை டிஸ்பிளே பண்ணுறேன், எங்கெங்கெல்லாம் இருக்குன்ட்டு நான் டிஸ்பிளே பண்ணி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், அது பாருங்கள். ஸோ அடுத்த கொஷின் அதிகமாக நீங்கள் எல்லாம் யோசிக்கிறது, தமிழ் ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் அங்கே எப்படி இருக்கும்? பொங்கல், தீபாவளி, இந்த மாதிரியான ஃபெஸ்டிவல்ஸ் நம்ம ஊர்னா ரொம்ப களைகட்டும், ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறைய நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவோம், பொங்கல் சாப்பிடுவோம், பொங்கல் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ இங்கே எப்படி இருக்கும்? ரொம்ப ஐசோலேட்டடாக இருக்குமா, ரொம்ப தனிமைப்படுத்தின மாதிரி இருக்குமா அப்படின்ற கொஷின் உங்கள் மைண்டில் ஓடுது. நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும் கனடா வந்து எந்த அளவுக்கு நான் முன்னாடி வீடியோஸ்லாம் சொன்ன மாதிரி ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்து நம்ம ரம்ஜான் மந்த் ஆனால் ரம்ஜானுக்கு எப்படி விஷ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு தமிழ் ஹெரிட்டேஜ் மந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய பொங்கல், தை மாதம் வந்தாலே யூஸ்வலாக ஒரு விஷ் கொடுத்துருவாங்க. அதுவும் ரொம்ப அழகாக தமிழ் வணக்கம் எல்லாம் பேசி கொடுப்பாங்க, விச் வில் பி வெரி ஸ்வீட். அண்ட் அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய ஃபெஸ்டிவல் ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. எந்த அளவுக்கு நான் ரம்ஜானுக்கு, பக்ரத்துக்கு வந்து இங்கே பஜார்லாம் கண்டக்ட் பண்ணி பெரிய பெரிய ஈவெண்ட் கேதரிங்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே அளவுக்கு தமிழ் ஃபெஸ்டிவல்ஸ்க்கும் பெரிய பெரிய ஈவெண்ட்லாம் நடத்துவாங்க. ஸோ மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ் தான் டாமினேட்டிங், அதாவது நிறைய மெஜாரிட்டி இருக்கிறாங்க அப்படின்றதுனால அவங்களுடைய பங்கு தான் இதில் அதிகமாக இருக்கும். அண்ட் ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா அவங்க இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணுறதுனால நிறைய நம்ம ஊர் தமிழ் மக்களை நம்ம வந்து மீட் பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடைக்கும். கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் லிட்ரேச்சர் ஈவெண்ட்ஸ், அதாவது லிட்ரஸி சம்மந்தப்பட்டது, தமிழோடைய ஆர்வமை வந்து உயர்த்துறதுக்கு இங்கே ரொம்ப நல்ல விஷயம். ஸ்ரீலங்கன் பீப்புள் கிட்டே எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, நாங்கள் எப்படி இஸ்லாமிக் பீப்புள் வந்து, அதாவது முஸ்லிம்ஸ் பேசிக்லி வந்து குழந்தைங்கள சின்ன வயசுலேருந்தே அரப் கற்றுக்க வைப்போமோ, குழந்தைங்கள சின்ன வயசுலேருந்தே ஓதுறதுக்கு தொழுறதுக்கு கற்றுக்க வைப்போமோ, அந்த அளவுக்கு பற்றோட வந்து தமிழ் வந்து கற்றுக்க வைப்பாங்க ஸ்ரீலங்கன் பேரண்ட்ஸ். அதுக்குன்னு தமிழ் கிளாஸ் அனுப்புவாங்க, தமிழ் எழுத படிக்க சொல்லி கொடுப்பாங்க, தமிழுடைய ஆர்வத்தையும் பற்றையும் நிறைய ஊட்டி விடுவாங்க. ஸோ அது வந்து நான் அவங்ககிட்டேருந்து நிறைய கற்றுருக்கேன் ஸ்ரீலங்கன் ஃபேமிலிக்கிட்டேருந்து. ஜஃப்ரானுக்கும் இன்னைக்கு வரைக்கும் நான் அப்படி தான் ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு அவனுக்கு வந்து தமிழ் நிறைய அவன் பேசணும், வீட்டில் தமிழ் பேசிக்கிட்டே இருக்கணும், ஸ்கூல் போனாலும் தமிழ் மட்டும் அவன் மறந்துடக்கூடாது அப்படின்றத நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். என்னோட ஃபேவரட் சப்ஜெக்ட், என்னோட தமிழ் டீச்சர், தமிழ் அம்மா என்னை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் எனக்கு எவ்வளோ தமிழ் பிடிக்கும், நான் எவ்வளோ ஸ்கோர் பண்ணேன்னு. ஸோ 98, 99லாம் நான் தமிழில் ஸ்கோர் பண்ணுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இலக்கணம் எல்லாமே. ஸோ அதனால ஜஃப்ரானுக்கு நான் கண்டிப்பாக அந்த தமிழோடைய பற்று இருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அது வந்து அந்த ஸ்ரீலங்கன்ஸோடைய இன்ஸ்பிரேஷன்னு கண்டிப்பாக நான் எப்போவுமே சொல்வேன். ஸோ அடுத்ததாக தமிழ் மக்கள் அப்படின்னாலே இங்கே கல்ச்சுரலாக அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எப்படி கிடைக்கும், ஷாப்பிங்லாம் எப்படி, இங்கே தமிழ் கலாச்சார சாரீஸ், சல்வார்ஸ்,
கலாச்சாரம்னு வரும்போது அஃப்கோர்ஸ் சாரீஸ் தான், பட் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வரும்போது எக்ஸ்ட்ராவாக நம்ம சல்வார்ஸ் சுடிதார்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிப்போம். ஸோ அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் இங்கே கிடைக்குமா அப்படின்ட்டு நீங்கள் நெக்ஸ்ட் கொஷின் நினைக்கிறீங்க மைண்டில். அது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இங்கே நிறைய தமிழ் ஸ்டோர்ஸ் இருக்குது. தமிழ் ஏன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்ரீலங்கன் வந்து மெஜாரிட்டின்றதுனால அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இங்கே ஜாஸ்தியாகவே இருக்குது. எஸ்பெஷலி ஸ்கார்ப்ரோ அப்படின்னு இங்கே ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஸ்கார்ப்ரோ ஏரியாவுக்கு போனீங்கனாலே தமிழ் தான் காதில் கேட்டுகிட்டே இருக்கும். அந்தளவுக்கு ஒரு 10லன்னு கூட சொல்ல முடியாது, 5ல் ஒருத்தராவது தமிழ் ஆளுங்க இருந்துகிட்டே இருப்பாங்க. நீங்கள் பேசுகிறது நல்லா கேட்கும், தமிழ் பேசுகிறது. ஸோ ஸ்கார்ப்ரோ மார்க்கம் ஏரியா வந்து இங்கே தமிழ் மக்களுக்குன்னு உள்ள ஏரியா அப்படின்னே சொல்லலாம். எப்படி வந்து பிராம்டன் வந்து பஞ்சாபிஸ் ரொம்ப வந்து ஜாஸ்தியோ அதே மாதிரி ஸ்கார்ப்ரோ வந்து ஸ்ரீலங்கன் ஒரு பேசிக்கலி தமிழன்ஸ் ஜாஸ்தின்னு சொல்லலாம். சில பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, தமிழ் ஆசிரியையாக நான் வர முடியுமா, தமிழ் ஆசிரியராக வர முடியுமா, நான் வந்து எம்ஃபில் படிச்சிருக்கேன் தமிழில் அப்படின்ட்டு. 100% உங்களுக்கு சான்சஸ் இருக்குது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு தமிழ் மக்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லைனாலும் ஸ்ரீலங்கன்ஸோட தமிழ் ரொம்பவே இன்ஃப்ளூயன்ஸ் ஜாஸ்தி இருக்குது. ஸோ தமிழ் அகாடமிஸ், தமிழ் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிறைய இன்ஸ்டியூட்ஸ் இருக்குது இங்கே. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கான சான்ஸ் அங்கே இருக்கும். தோ பப்ளிக் ஸ்கூல்ஸில் வந்து தமிழ் சொல்லிக் கொடுக்கக்கூடிய சான்ஸ் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இங்கே தமிழ் வந்து செகண்ட் லாங்குவேஜோ தேர்ட் லாங்குவேஜோ கூட கிடையாது. ஸோ ஆனால் இந்த மாதிரி இன்ஸ்டியூட்ஸ் தமிழ் பர்சனலாக இந்த மாதிரி ப்ரைவேட் கம்யூனிட்டிஸ் வச்சுருக்கிற இன்ஸ்டியூட்ஸில் உங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. தமிழ் எஃப்எம் இங்கே இருக்குது அப்படின்றதுனால இன்னுமே அந்த தமிழோடைய பாண்டிங் வந்து நமக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். இட்ஸ் நாட் தட் நம்ம ஏதோ ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரியில் புரியாத ஊரில் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து எப்போ பார்த்தாலும் நமக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு 30% அங்கங்கன்னு தமிழ் மக்களை நம்ம சந்திப்போம். ஒரு தமிழ் எஃப்எம் நம்ம வந்து கேட்குறது மூலமாக தமிழ் நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். உங்களுக்குலாம் தெரியும், நானும் அந்த தமிழ் எஃப்எம்ல ஒரு பாட்டாக இருந்தேன். அண்ட் இப்போது ரொம்ப குட் நியூஸ் என்னென்னா, நான் இன்னும் ஒரு பெரிய தமிழ் எஃப்எம், கனடாலேயே பெரிய தமிழ் எஃப்எம்ல நான் இன்டர்வியூ பண்ணி நான் செலக்ட் ஆகிருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரம் மேபி நான் வந்து கோவிட் பிரச்சனைலாம் முடிஞ்சிட்டக்கப்புறம் அங்கே நானும் ஒரு ஆர்ஜேவாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஆர்ஜே நான் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா வீடியோஸ்லேயும் சொன்ன மாதிரி ஹஸ் ஆல்வேஸ் பீன் மை பேஷன். ப்ரொஃபஷன் லா எப்படி எனக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதே மாதிரி எனக்கு ஆர்ஜேவாக ரொம்ப பிடிக்கும். ஸோ எஸ், அதை பற்றியான அப்டேட்ஸ் நான் கூடிய சீக்கிரம் கொடுக்குறேன். இது மட்டும் தான் எனக்கு அவ்வளோ பேச வரும், இங்கிலீஷ் அவ்வளோ பேச முடியாது அப்படின்றவங்களுக்கு இந்த ஸ்கார்ப்ரோ, மார்க்கம் இந்த மாதிரியான ஆன்டாரியோவில் இந்த மாதிரியான இடங்கள் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு ப்ராவின்ஸ்லேயும் தமிழ் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள் நிறைய இருக்குது. இங்கிலீஷ் அவ்வளோவா வராது, ஆனால் தமிழ் வந்து நான் வந்து நல்லா பேசுவேன், எனக்கு தமிழ் ரிலேட்டடாக வேலை இருந்தால் நான் நல்லா என்னால் ஷைன் பண்ண முடியும் என் ஜாபில் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தமிழ் மக்கள், நம்ம தமிழ் மக்கள் நிறைய கம்பெனிஸ், இங்கே நிறைய இண்டஸ்ட்ரீஸ் ஒரு நிறைய பிஸ்னஸஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு கீழே நீங்கள் தாராளமாக வேலை செய்யலாம். லைஃப் லாங் உங்களுக்கு இங்கிலீஷே தெரியலனாலும் பிரச்சனை இல்லை. நாங்களே இங்கே நிறைய பேர் பார்த்துருக்கோம், இங்கிலீஷ் வந்து மேனேஜ் பண்ணுற அளவுக்கு கூட தெரியாது, ஆனால் இங்கே வந்து பெரிய பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க, இல்லை பெரிய பொசிஷனில் இருப்பாங்க ஒரு தமிழ் கடையில். இந்த மாதிரி நிறைய ஃபேமிலிஸ், நிறைய பர்சன்ஸ் நாங்களே பார்த்துருக்கோம். அந்த காலத்தில் ரொம்ப முன்னாடி வந்தவங்களுக்கு அந்த ஒரு டச் பேஸ் இல்லாமலே இருக்கும் இங்கிலீஷில், ஆனாலுமே அவங்க ஷைன் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க லைஃப்பில். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு தமிழ் மக்களோட பாண்டிங் இருக்குது அப்படின்ட்டு இப்போ நான் சொல்ல போகிறேன். இது கொஞ்சம் ஹார்ட் பிரேக்கிங்காக தான் இருக்கும். கொஞ்சம் வந்து என்னடா இது அப்படியா அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சில பேர் என்கிட்ட ஒத்துக்க கூட மாட்டாங்க, இல்லை அப்படிலாம் இல்லையே அப்படிலாம் இல்லையேன்னு. பட் ஹானஸ்ட்லி இதுதான் உண்மை. நம்ம தமிழ் மக்கள், அதாவது தமிழ்நாட்டிலேருந்து வேறு வேறு டைரக்ஷன்ஸ்லேருந்து வந்த தமிழ் மக்களுக்கு வந்து பஞ்சாபிஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். பிஃபோர் ஐ ஸ்பீக் அபவுட் தமிழ் மக்கள், நான் கண்டிப்பாக இந்த பஞ்சாபிஸ் பற்றி சொல்லி ஆகணும். அவங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு ஒற்றுமை, நம்ம பஞ்சாபிஸ்குள்ளே அவ்வளோ ஒரு ஒற்றுமை. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்பிங் டெண்டன்சியாக இருக்கட்டும், ஆஸ் அ கம்யூனிட்டியாக ஒரு 80-70% அவங்க கண்டிப்பாக அவங்க கம்யூனிட்டியை தூக்கி விடணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், யூனிட்டியாக இருக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. பட் நம்ம தமிழ் மக்கள், அதாவது நான் ஸ்ரீலங்கன்ஸை பற்றி நான் பேசலை, ஏன்னா அவங்களோட கம்யூனிட்டியும் கண்டிப்பாக ஓரளவுக்கு ரொம்பவே ஒத்துமை. ஏன்னா அவங்க நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், நிறைய கஷ்டங்கள் தாண்டி வந்திருக்காங்க, நிறைய பிரச்சனைகள் தாண்டி. அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இது ஒரு சாய்ஸ். நம்ம வந்து ஓகே கனடா இல்லைனா ஆஸ்திரேலியா இல்லைனா ஓகே சென்னையிலே இருந்துக்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு சாய்ஸில் வந்திருக்கோம். ஆனால் அவங்க அந்த காலத்தில் வந்தவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேறு வழியே இல்லாமல் கனடாக்குள்ளே நுழைஞ்சவங்கலாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. முக்கால்வாசி பேர் அவ்வளோ ஆளுங்க தான். ஸோ அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு பாண்டிங் வந்து என்னதான் சண்டை போட்டுக்கிட்டாலும் அடிச்சுக்கிட்டாலும் அப்படிலாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ அடிச்சுக்கிட்டாலும் பிடிச்சிக்கிட்டாலும் நாங்கள் தமிழன்ஸ், எங்களுடைய கம்யூனிட்டி நாங்கள் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துப்போம் அப்படின்ற விஷயத்தில் எப்போவுமே அவங்க ஒத்துமையாக இருப்பாங்க. ஆனால் நம்ம தமிழ் மக்கள் இருக்காங்க இல்லையா, தமிழ்நாட்டிலேருந்து வந்த மக்கள், நம்ம எங்கேயாவது போனால் கூட ஹாய் அப்படின்னு நம்ம காமிச்சா கூட பெரிய அளவில் ரெஸ்பாண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அப்படியே இல்லைனாலும் அந்த ஒரு பாண்டிங்கே கனெக்ட் பண்ண மாட்டாங்க. சரி அவங்க எங்கேயோ வந்திருக்காங்க, நம்ம வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி
திருப்பிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். ஸோ அது கொஞ்சம் சில நேரத்தில் கஷ்டமாக இருக்கும். நான் எல்லாரையும் குற்றம் சாட்ட விரும்பலை, பட் அந்த மாதிரி நிறைய பேர் நாங்கள் பார்த்துருக்கோம். பழகிறதுக்கே ரொம்ப யோசிப்பாங்க. அந்த ஒரு சின்ன விஷயம் மட்டும் நம்ம மக்கள் வந்து அவாய்ட் பண்ணிட்டு எங்கேயாவது இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லையோ இந்த மாதிரி யூனோ ஃபெஸ்டிவல்ஸ்லையோ இல்லை வெளியே எங்கேயாவது மீட் பண்ணிக்கிட்டா பொதுவாகவே க்ரீட் பண்ணிவிட்டு எப்படி இருக்கீங்க, எந்த ஏரியா அப்படின்னு பேசிக்கிறதுல வந்து கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு என்ன ஹாப்பினஸ், உங்களுக்கு தமிழ் ஆளுங்க கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளும் பெருசாக வளரும் அப்படின்றது இந்த வீடியோ மூலமாக பார்க்குற கெனேடியன் தமிழ் மக்களுக்கு என்னோட சின்ன ரெக்வெஸ்ட். அடுத்ததாக நிறைய பேருக்கு அந்த கொஷின்ஸ் மைண்டில் இருக்கும், அதெல்லாம் விடுமா, நாங்கள் டெய்லி டிவி பார்க்குறோம், டிவியில் தமிழ் சேனல்ஸ் வருமா அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக வரும். இங்கே வந்து கிட்டத்தட்ட நீங்கள் நம்ம சன் டிஷ்லேயோ வாட் எவர் நீங்கள் என்ன சேட்டலைட் கனெக்ஷன்ஸ் வச்சு நீங்கள் பார்க்குறீங்களோ அதில் வராத சில சேனல்ஸ், அதில் வராத சில ரொம்ப முக்கியமான படங்கள்லாம் கூட இங்கே வரும். இது மட்டும் இல்லாமல் இங்கேயே கூட தமிழ் லோக்கல் டிவிஸ் இருக்குது, கேபிள் டிவிஸ் நம்ம ஊரில் எப்படி இருக்குமோ அதை மாதிரி. ஸோ அப்டேட்டட் இன்ஃபர்மேஷன், தமிழ் விளையாட்டுகள், தமிழ் நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து அதில் போடுவாங்க. ஸோ அது நாங்கள் மோஸ்ட்டாக பார்க்கலனா கூட தமிழ் சேனல்ஸ் ஜென்ரலாக விஜய் டிவியிலேருந்து, ஜெயா டிவியிலேருந்து, சன் டிவியிலேருந்து, வாட் நாட் அப்படின்னு கேட்குற எல்லா சேனலுமே கண்டிப்பாக இங்கே வரும். ஸோ இப்போது தமிழ் ஐட்டம்ஸ் சில இதெல்லாம் இருக்கும் இல்லையா, தமிழ் பொருட்கள்னால் எப்படி சொல்கிறது, நம்மளுடைய நாட்டு மருந்து பொருட்களாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாட்டில் நம்ம ரொம்ப அதிகமாக உபயோகிக்கக்கூடிய சில பொருட்கள், அந்த மாதிரி பொருட்கள்லாம் இங்கே கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% கிடைக்கும். எப்பயாவது நம்ம வந்து ஸ்கார்ப்ரோ போகலாம் அப்படின்னாலே என் ஹஸ்பண்ட் ரொம்ப குஷி ஆகிடுவாங்க. ஏன்னா அங்கே வந்து வடை கிடைக்கும், சமோசா கிடைக்கும், இடியாப்பம் கிடைக்கும். இடியாப்பம்லாம் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். 20 இடியாப்பம் $3 $2 ஸ்கார்ப்ரோவில் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தமிழ் பொருட்கள் சாப்பிட்ற விஷயமா இருக்கட்டும், இல்லை வாங்கி நம்ம செய்கிற விஷயமா இருக்கட்டும், எல்லாமே கிடைக்கும். இது வரைக்கும் நாங்கள் கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ண ஐட்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மருந்து பொருட்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து இங்கே நான் பார்த்ததில்லை. மேபி நீங்கள் யாராவது கெனேடியன் தமிழ் மக்கள் யாராவது இந்த வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கீழே கமெண்ட்டில் போடுங்க அது எங்கே கிடைக்கும்னு சொல்லி. ஸோ மற்றவங்களும் அது பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டான அந்த நாட்டு மருந்து விஷயங்கள் வந்து இங்கே நான் இது வரைக்கும் பார்க்கல. ஏன்னா நாங்கள் வந்து சில டைமில் சுக்கு, திப்பிலி, நிறைய பேர்கள் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அதெல்லாம் நாங்கள் இங்கே ட்ரை பண்ணியிருக்கோம் வாங்குறதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் கேழ்வரகு, அதெல்லாம் வந்து இங்கே கிடைக்கல, நான் இது வரைக்கும் பார்க்கல டேரெக்டாக கடைகளில். ஸோ அது மேபி ஒரு மிஸ்ஸிங் ஃபேக்டர்னு நினைக்கிறேன். மேபி இருக்கலாம், நான் இன்னும் பார்க்கல. ஓகே, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக மில் இருக்குது இங்கே. நம்ம ஊர்லேயே இங்கே நிறைய இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா மாவு மிஷின் மில் இல்லை, பட் இங்கே வந்து மில் இருக்குது ஒரு 2-3 இடத்துல. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் வந்து ஜஃப்ரானுக்கு வந்து சத்து மாவு நாங்கள் அரைச்சிட்டு வருவோம். தமிழ் சார்ந்த கல்ச்சுரல் கல்யாணங்கள் எப்படி இருக்கும், அதாவது நிகழ்ச்சிகள், கல்யாணமாக இருக்கட்டும், காது குத்தாக இருக்கட்டும், இல்லை வளகாப்பாக இருக்கட்டும், என்ன ஒன்று உங்களோட தமிழ் ஃபெஸ்டிவல்ஸ் இருக்கு இல்லையா, ஹிந்துஸ் நிறைய பேர் இது ஆர்வமாக எதிர்பார்ப்பீங்க எப்படி இருக்குவாங்க அப்படின்னு. வெஸ்டர்னும் தமிழ் கல்ச்சரும் கலந்த மாதிரி ரொம்ப கிராண்டியராக இருக்கும் இங்கே ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே. நாங்கள் 1-2 தான் கலந்துருக்கோம். முன்னாடி நான் வேலை செஞ்ச ஆஃபீஸில் ஒரு சீனியர் வந்து 60ஆம் கல்யாணம் பண்ணி எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. தமிழோடைய கல்ச்சர், அந்த தமிழ் ஆஸ்பெக்டும் இருந்தது. அதாவது குத்து விளக்கு ஏற்றுறது, மாலை மாற்றிக்கிறது, நிறைய அவங்க தமிழ் கலாச்சாரம் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. அது போக வெஸ்டர்னைஸ்டு அந்த டேபிள்ஸ் செட்டப்பாக இருக்கட்டும், கேம்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள், அந்த சின்ன சின்ன சாப்பாட்டு விஷயங்களாக இருக்கட்டும், நிறைய வெஸ்டர்னைஸ்டு மெத்தட்ஸும் இருந்தது அதில். ஸோ அப்படி இருக்கிறதுனால அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் நான் சொல்வேன். ஏன்னா இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே வந்து ஒவ்வொரு ரீஜனை பொறுத்தது. மேபி உங்களுக்கு வந்து ஆன்டாரியோவில் இருக்கிறது நோவா ஸ்காஷியாவில் இல்லாமல் இருக்கலாம், பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா நான் இன்னும் ஞாபகம் இருக்குது, என்னோடய ஃப்ரெண்டு வந்து நான் வந்து ஆன்டாரியோவில் ஏதோ ஒரு கடையிலேருந்து நான் மல்லிப்பூ வாங்கி வச்சுருந்தேன். என் ஃப்ரெண்டை திரும்ப கேட்டுட்டு இருந்தா, உனக்கு எப்படி மல்லிப்பூ கிடச்சிது அப்படின்னு சொல்லி. அவள் மான்ட்ரியாலில் இருக்கா. அதனால ஒவ்வொரு ரீஜன்ஸை பொறுத்து இருக்குது ஒரு விஷயம் கிடைக்கிறதும் கிடைக்காம இருக்கிறதும், தமிழோட கல்ச்சர் நிலச்சிருக்கிறதும். ஆனால் எல்லா இடத்துலையுமே தமிழ் மக்கள் வந்து பரவி இருக்கிறாங்கன்றதுனால நீங்கள் கொஞ்சம் தேடி கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குமே தவிர எங்களுக்குமே அந்த டைம் ஆச்சு கொஞ்சம். ஏன்னா முதல் ரம்ஜானுக்கு வந்து எங்களுக்கு மல்லிப்பூ கிடைக்கல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா மருதாணி ஈஸியாக கிடச்சிடும். ஏன்னா மருதாணி வந்து அரேப்ஸாக இருக்கட்டும், நார்த் இண்டியன்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுறது. ஸோ இந்தியன் ஸ்டோர்ஸ், பாகிஸ்தானி ஸ்டோர்ஸ் அங்கெல்லாம் போனாலுமே எங்களுக்கு மருதாணி கிடச்சிடும். ஆனால் மல்லிப்பூன்றது நம்மளோட தமிழ் ஒரு பூ. அது வந்து ரொம்ப என்னோட ஃபேவரட் பூன்னு சொல்லலாம், மல்லிப்பூ அண்ட் ரோஸ். ஸோ ரோஸ் அஃப்கோர்ஸ் ரோசஸ் இங்கே எல்லாமே எவ்ரிவேர் ரோசஸ் இருக்கும், அதனால் அது ப்ராப்ளம் இல்லை. பட் மல்லிப்பூ வந்து ஃபர்ஸ்ட் ரம்ஜானுக்கு எங்களுக்கு கிடைக்கல. செகண்ட் ரம்ஜானுக்கு வந்து என் ஹஸ்பண்ட் ஏதோ ஒரு இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ எங்கள்கிட்ட கார் இல்லை. என் ஹஸ்பண்ட் எங்களுக்காக வந்து எனக்காக பஸ்ஸு பிடிச்சி ஏறி இறங்கி போய் எங்கேயோ
வாங்கிட்டு வந்தாங்க. சரி, இதெல்லாம் கிடைக்குது, எல்லாமே இருக்குது. அப்போ சென்னை வந்து தமிழ்நாடு நீங்கள் மிஸ்ஸே பண்ணலையா? நீ வந்து சென்னையிலேருந்து வந்திருக்கேன்னு சொன்னேன். ஸோ நீ சென்னையை மிஸ்ஸே பண்ணலையா, இல்லை சென்னை வாசம் உங்களுக்கு வந்து மிஸ் பண்ணலையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இதோ இருக்குது உங்களுக்கு ஆன்சர். அஃப்கோர்ஸ் மிஸ் பண்ணுறோம். ரங்கநாதன் தெரு, அப்புறம் சென்னை முட்டு சந்து, அப்புறம் சென்னையில் நாங்கள் பண்ண அட்டூழியங்கள், நிறைய இடத்துக்கு போனது, நிறைய தமிழ் ரெஸ்டாரண்ட்ஸ் அங்கே போனது. இங்கே என்ன தான் இருந்தாலும் அந்த சென்னை டிராஃபிக்கு, அப்புறம் நம்ம முட்டி மோதி போகிறது, என்னோட பைக் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். சென்னையில் நான் வந்து ஸ்கூட்டி வச்சுருந்தேன். ஸோ ஸ்கூட்டியில் அப்படியே பூந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓட்டுவேன் நான், அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எங்களோட பேரண்ட்ஸ் அங்கே இருக்காங்க, அவங்கள நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஏன்னா அவங்க இங்கே வந்துட்டு நாங்கள் அங்கே வந்துட்டு அவங்க இங்கே வந்துட்டு போனாலுமே கண்டிப்பாக அந்த மிஸ்ஸிங் ஃபேக்டர் இருக்குது. ஸோ ரிலேஷன்ஸ், எங்களோட சொந்தக்காரங்களை மிஸ் பண்ணுறோம், ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணுறோம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட நம்ம நினச்சா நம்ம கூடவே வளர்ந்த ஃப்ரெண்ட்ஸ், கூடவே பார்த்த ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்க கூட நினச்சா நம்ம வெளியே போகலாம், ட்ரிப்பு போடலாம், எல்லாமே பண்ணலாம். பட் இங்கே அது வந்து முடியாது. நம்ம ஃபேமிலியாக இப்போ நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட தான் நம்ம போக முடியும். ஸோ அவங்களெல்லாம் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். சவுகார்பேட் ஷாப்பிங் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். கடையில் திருமோரத்தில் நிற்கிற பானிபுரி கடை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். நம்ம ஊர் கூட்டமான அந்த பஸ்ஸஸ் எல்லாம் மிஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக அது வந்து அங்கே இருக்கும்போது நமக்கு சிலதெல்லாம் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். ஐயோ என்னடா இது டிராஃபிக், ஐயோ என்னடா இது லைஃப் அப்படின்ற மாதிரி. பட் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியும், அந்த ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள்லாம் கண்டிப்பாக நாங்கள் மிஸ் பண்ணுறோம். ஸோ எல்லாருக்குமே வந்து எல்லா லைஃபுமே பெஸ்ட் கிடையாது. கனடா வந்துட்டா எல்லா லக்ஸுரிஸ் எல்லாமே மறந்துடுவோம், எல்லாமே ஹாப்பி, எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு கிடையாது. கண்டிப்பாக எங்களுக்கும் அந்த மிஸ்ஸிங் ஃபேக்டர்ஸ்லாம் சின்ன சின்னது இருக்குது. ஸோ தட்ஸ் இட் கைஸ். ஸோ கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் ஃபுல்லாக 100% கம்ப்ளீட்டாக ரிசர்ச் பண்ணிவிட்டு எதெல்லாம் 100% இங்கே கிடைக்காது அண்ட் எதெல்லாம் நாங்கள் இன்னும் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு நானும் என் ஹஸ்பண்டும் போட்டி போட்டு லிஸ்ட் போட்டு உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம். ஸோ தட் தமிழ்நாட்டில் இருக்கிற நல்ல நல்ல விஷயங்கள், சென்னையில் நாங்கள் என்னெல்லாம் மிஸ் பண்ணுறோம், இன்னும் இதெல்லாம் சூப்பராக இருக்குது, கனடாவில் இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சி பெருமைப்பட்டுக்கலாம். ஸோ அந்த வீடியோ நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன் கூடிய சீக்கிரம். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். ஹோப் யூ லைக் திஸ் வீடியோ அண்ட் உங்களுக்கு இது ஃபன்னாக அண்ட் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.